ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தடா ஃபால்ஸ் வந்துட்டோம். நிறையா பிரச்சனைகள் தாண்டி தான் இங்கே வந்திருக்கோம். ஸோ இந்த வியூ பாருங்கள். இது மேலே ஏறி தான் நீங்கள் என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வரணும். ஸோ பைக் நிப்பாட்டு நேராக வந்தோடனே இதில் தாண்டி தான் வரணும். இதில் ஏறி வரும்போது இந்த காட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்குங்க. கீழே தண்ணி ஓடுது. அந்த தண்ணியில் குட்டி குட்டி மீன்கள் இருக்குது. அந்த மீன்கள் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. கீழே நடந்து போனீங்கன்னா அந்த மீன்லாம் உங்கள் காலை பிடிச்சி குட்டி குட்டியாக கடிக்கும். ஸோ அதை பற்றி பயப்பட தேவையில்லை. இந்த வேஸ்ட்டான சிதைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் சாப்பிடும் அந்த மீன். அது இந்த ட்ரெக்கிங் போகிற அனுபவம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பெரியவங்க மேலே வந்துடுங்க, சின்னவங்களாக இருந்தால் மட்டும்தான் கீழே வரணும். ஏன்னா ரொம்ப வழுக்குது கீழே. வரும்போது பார்த்து ரொம்ப கவனமாக வாங்க. மற்றபடி சொல்லணும்னா ரொம்ப அமைதியாக, ரொம்ப சில்லுன்னு, கொஞ்சம் வெயில், நிறைய நிழல் இருக்குது. அந்த மாதிரி வேறு மாதிரி இருக்குது. நீங்களும் வந்தீங்கன்னா நீங்கள் தனியாக இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸோடு மொத்தமாக வாங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பாருங்கள். ரொம்ப அமைதியாக இருக்குங்க. ஒரு காட்டுக்குள்ளே ட்ரெக்கிங் போகிற ஃபீலே அதுதான். ரொம்ப சைலண்ட்டாகிறது தான் அவ்வளோ அழகாக இருக்கும். பார்த்திங்கன்னா மேலேருந்து மீனெல்லாம் ரசிக்கிறாங்க. குட்டி குட்டி மீனுங்க ரொம்ப அழகாக அப்படியே கூட்டம் கூட்டமாக போகுது. ஸோ நீங்கள் உங்கள் கிட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வரும்போது அதெல்லாம் காட்டலாம். நீங்கள் கீழே இறங்கி காட்டலாம். அதுதான் ஹைலைட்டு. ரொம்ப ஆழமாக இல்லைங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கல்லெல்லாம் தெரியுது. இந்த பக்கத்தில் ஜூமிங்கில் காட்டுறவங்கள நடந்து போகலாம். ஆனால் வழுக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கொஞ்சம் பசங்களை கூப்பிட்டு போனால் செம்ம ஃபன் பண்ணலாங்க. லீவு டைமில், அதுவும் அடிக்கிற வெயில் டைமில் இங்கே வந்தீங்கன்னா பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு போனால். ஆனால் ஒரு கேங்கோடு வந்தால் தான் பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நிழலில் உட்காரலாம். அந்த மாதிரி இடம் இருக்குது. ட்ரெக்கிங் போகிற மாதிரி ஒரு ரூட் ஒன்று இருக்குது. அதில் தான் போகணுன்னு நினைக்கிறேன். சரி, போகலாம். தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்குது. ரொம்ப திக்கிலாக தான் இருக்குது. பயங்கரமாக இருங்க பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், இந்த இடம்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த இடம் தெரியுதுங்களா? இந்த இடம்லாம் ரொம்ப அமைதியாக இருக்குது பார்க்க. ஓகே, நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணி போகலாம். நீங்கள் தடா ஃபால்ஸ் வந்தீங்கன்னா ஏதோ கத்துறாங்க, காட்டு பண்ணி வந்துடுச்சான் கத்துறாங்க. தடா ஃபால்ஸில் வந்து இந்த மாதிரி இடம் நிறையா இருக்குங்க. ஃபுல்லாக வந்து ட்ரெக்கிங் போகிற மாதிரி தான் இருக்குது. கவனமாக போகணும். பண்ணியிருக்குங்கிறாங்க. நான் தனியாக தான் வந்திருக்கேன், யாரும் இல்லை. யாரும் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூப்பிட்டு வரல, ஃபேமிலியும் கூப்பிட்டு வரல. ஸோ வீடியோக்காக தான் வரேன். இந்த வீடியோவில் என்ன சொல்கிறேன்னா, என்ஜாய் பண்ணலாங்க. வந்தால் நீங்கள் என்ஜாய்மெண்ட் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. முன்னாடியே நிறைய பேர் குளிக்கிறாங்க. குளிச்சுட்டு ஃபன் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வழி நிறைய இடம் போகுது. பாருங்கள், வீடியோ பிறகு பார்த்தீங்களா, பயங்கரமாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ உள்ளே போய்ட்டு நம்ம கண்டினியூ பண்ணலாம். பயங்கர வெயிலுங்க, அதான் நின்ட்டேன். நிழல் கிடைக்க மாட்டுது. இது ஓரமாக நிழல் நின்றால் தான் உண்டு. செம்ம வெயில், முடியல. இருந்தாலும் மேலே போவோம். போய் உங்களுக்கு சொல்கிறேன். இது என்ன சமாதியா? என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க? காட்டுக்குள்ளே தான் போகிறோம். எல்லாம் ஒரு வழி வராங்க, நம்ம ஒரு தண்ணி வழியில் போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கத்தில் யாருமே இல்லை. தடா ஃபால்ஸுக்குள்ளே தான் போகிறோம். பாருங்கள், இந்த பக்கம் யாருமே இல்லைங்க. பயமாக இருக்குது தனியாக போகிறதுக்கு. என்ன போயிட்டே இருக்கு. தடா ஃபால்ஸுக்கு உள்ளே இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளே காடாக இருக்குது. ஸோ உள்ளே தான் வந்துட்டுருக்கேன். எங்கே போகுதுன்னு பார்க்கலாம். யாருமே இல்லையாட்டுக்கு. பாருங்க, இந்த ஃபால்ஸ்லாம் யாருமே இல்லை. ரொம்ப வழுக்குது, பார்த்து போனோம். ஆஹா, இடம் ரொம்ப அழகாக இருக்கே.
தெரியுதுங்களா? குட்டி குட்டி மீன்லாம் இருக்குது நிறையா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இந்த இடம். யாருமே இல்லை, இங்கே ஒரு குளியல் போட்டுடலாம். என்ன சொல்கிறீங்க? வந்ததுக்கு முகம் வலிக்கலாம். தண்ணி சமாஜிலேன்னு இருக்குங்க. ஆனால் ரொம்ப வழுக்குது. பாங்க, ரொம்ப வழுக்குது. கவனமாக போகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க உள்ளே போய் அப்படியே சுற்றி பார்க்கலாம். சரிங்களா? டாடா ஃபால்ஸ் வர மறந்துடாதீங்க. ரொம்ப அழகான சீன்ஸ்லாம் இருக்குது. மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் டாடா ஃபால்ஸ் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடம்லாம் மிஸ் பண்ணவே கூடாது. அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் 10 நிமிஷம் உட்காந்தாலே போதும், ரிலாக்ஸ் ஆகிடும். பாருங்கள் எப்படி ஒரு அழகான இடம் பாருங்கள். நான் வந்திருந்தேன், இந்த இடத்த விட்டு எந்திக்கவே இல்லை. ஏன்னா இந்த இடம் வந்து அவ்வளோ பிடிச்சிருக்கு எனக்கு. பழைய ஞாபகம்லாம் வருதுங்க. இல்லை, பழைய ஞாபகம்லாம் வருது. உங்களுக்கு ஒரு நாள் ஊட்டி சுற்றி காட்டுறேங்க. ஊட்டி யாரும் பார்க்காத இடத்துல நான் காட்டுறேன், கண்டிப்பாக காட்டுறேன். பார்க்காத இடத்தெல்லாம் ஊட்டி ரொம்ப அழகான ஊருங்க. அந்த ஃபால்ஸில் ஒரே ஒரு மைனஸ் பார்த்தீங்களா, நம்ம ஆளுங்க தான். அப்பாங்க சாப்பிட்டு கவரெல்லாம் அப்படியே போட்டிருக்காங்க. இந்த கேனு, வாட்ரு கேனு, ப்ளைட்டு, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இந்த மாதிரி இடம் கிடைக்கிறது நம்ம ரொம்ப தூய்மையாக வச்சுக்கணும். டிக்கெட்டை வந்து ஒரு ஆளுக்கு வந்து 50 ரூபா கலெக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் காலையிலே வந்துட்டிங்கன்னா 8 மணிக்கு அலோவ் பண்ணுறாங்க. மார்னிங் 8 மணிலேருந்து ஈவினிங் 4 மணி மட்டும் நீங்கள் உள்ளே சுற்றலாம், குளிக்கலாம், என்ன வேணாலும் ட்ரெக்கிங் பண்ணலாம். யாரும் கேட்க மாட்டாங்க. எனக்கு கீழே வந்து ஒரு லைன் ஃபுல்லாக இருக்காங்க, மேலே ஆளே இல்லை. அதான் நாங்கள் வந்து உட்காந்துருக்கேன். எல்லாம் கப்பலாக வந்திருக்காங்க. என் கப்பல் வீட்டில் இருக்காங்க. என்ன பண்ணுறது, நெக்ஸ்ட் டைம் வரும்போது என் ஃபேமிலியை மொத்தமாக கூட்டு வந்து இதில் ஒரு குளியல் போடுறேன் நான். இப்போ குளிச்சிடலாம், வழுக்குது, அதில் வேணான்னு கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறேன். அதான் தண்ணியில் விளையாடுறேன். அப்புறம் என்ன, சரிங்களா? ரொம்ப அமைதியாக இருக்குங்க. ரொம்ப அமைதியாக இருக்குது. சும்மா உட்காந்து நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணாலே போதும். தனியாக இருக்கும் போது குளிக்காதீங்க. தனியாக வந்தீங்கன்னா நின்று ரசிங்க. 4 பேர் கிட்ட தான் குளிங்க. ஆனால் உள்ளே பயங்கரமாக வழுக்குது. நீங்கள் விழுந்தா கூட உங்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்கு பக்கத்தில் ஆள் வேணும். அதெல்லாம் தனியாக வரதை அவாய்ட் பண்ணுங்கள். 2-3 பேராக வாங்க. சரி, உள்ளே போயிட்டு அந்த மேலே என்னென்னு பார்க்கலாம். அங்கே பாருங்கள், பயங்கரமாக இருக்குது அந்த இடம்லாம். வேறு இடம் போகலாம். அந்த இடத்துல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க, காட்டுறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தடா ஃபால்ஸில் நிறையா பேர் இருக்காங்க. நம்ம யாரும் இல்லாத இடத்துக்கு தான் போகிறோம். அப்போ தான் நம்ம கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்கும். இதை பாருங்கள், நம்ம போகிற காடெல்லாம் யாருமே இல்லை. பார்த்தீங்களா? இந்த மாதிரி த்ரில்லிங்காக போனால் தான் நமக்கு செட் ஆகும். கூட்டத்தில் கோவிந்தா அடித்தாலும் நமக்கு செட் ஆகாது. யாருமே காணுங்க, ஒரு ஆள் இல்லை. போவோம், எங்கெங்கே அறிவிக்குன்னு பார்த்து போவோம். இந்த இடத்துல நாசம் பண்ணி வச்சுருக்காங்க. வந்துட்டாங்க. இதை முடிச்சுட்டு அதை நம்ம அப்படியே உள்ளே போயிடலாம். ஒவ்வொரு ஏரியாவாக சுற்றிட்டு ஃபுல்லாக ரிவ்யூ எடுத்துடலாம். கீழே எல்லாமே குளிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே போகலாம். கீழெல்லாம் குளிச்சுட்டு தான் இருக்காங்க. இந்த பக்கம் ஒரு வழி இருக்குது. இந்த வழியில் மேலே போய் பார்ப்போம். ஃபால்ஸ் எல்லாம் இந்த மாதிரி வருது அப்படின்னு. நிறையா ஃபால்ஸுங்க, குட்டி குட்டி ஃபால்ஸ் அப்படியே பிரிஞ்சிருக்கு. இந்த ரோடு ரொம்ப இப்போ இருக்குது பார்த்தீங்களா?
இது மேலே தான் ஏறணும். ஏறி போவோம். நடக்க முடியல, பயங்கர வெயில். காலைல வந்து இந்த நிலமை. நீங்கள் மதியானம்லாம் வந்துடாதீங்க. வந்தீங்கன்னா காலைல வாங்க. இன்னும் கொஞ்சம் குயிக்காக வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா ரொம்ப மேடு ஏறணும். அங்கே பாருங்க, நின்றோம்னா டயர்டாயிடும். அதெல்லாம் பொறுமையாக நடந்து போயிடலாம். கீழேருந்து ஏறி வந்திருக்கோம். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து தான் போகணும். ஏன்னா வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ரொம்ப வெயில். கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு கொஞ்சம் போகலாம். அடேங்கப்பா ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஏய் இந்த குட்டி பையன் பார்த்தீங்கன்னா பெல்ட் அடிக்கிறான், பயங்கரமாக அடிக்கிறான்ப்பா. அடடடா, செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி ஆகணும். அவ்வளோ வெயில் அடிக்குது. இந்த வெயில் இந்தமாதிரி தண்ணியில் மக்களாக குளிக்குமா, அதோட ஃபீலே வேறு மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சுற்றி வந்ததால் தான் நமக்கு இவ்வளோ லேட்டு. சின்ன சின்ன ஃபால்ஸ்லாம் பார்த்துட்டு வந்தோம். இவங்கெல்லாம் வண்டி விட்டு ஸ்ட்ரைட்டாக வந்துடுறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் குயிக்காகவே வந்துடலாம். வாங்க உள்ளே போய் பாருங்கள். இவ்வளோ நேரம் நம்ம அமைதியாக வந்துட்டோம், சத்தமே இல்லாமல். நம்ம பசங்க சவுண்டை பாருங்கள், வேறு மாதிரி இருக்குது. நான் வாய்ஸ் கட் பண்ணுறேன் பாருங்கள். ரொம்ப ஆழமாக இருக்குங்க. இப்போ எனக்கு பாருங்கள் எவ்வளோ ஆழம் இருக்குன்னு. வரும்போது பார்த்து பத்திரமா வாங்க ஃப்ரெண்ட்ஸ். தடாப் ஃபால்ஸ் முடிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்புறேன். இப்போ குளித்ததெல்லாம் பெருசு இல்லை, இப்போ நடந்து போனால் அதுதான் பெரிய விஷயம். எவ்வளோ தூரம் வந்தோமோ குளித்து முடிச்சுட்டு அவ்வளோ தூரம் போனோம். வந்தது எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி வேறு லெவலில் இருந்தது. வாட்ரு ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருந்ததுங்க தண்ணி. அப்புறம் கூட்டம் வந்து வர ரொம்ப தண்ணி வந்து ரொம்ப அழுக்காயிடுச்சு. அதாலேயே இன்னும் இருக்க தோணலை. வந்தால் ஃபேமிலியோடு வாங்க, தனியாக வராதிங்க. தனியாக வந்தீங்கன்னா நீங்கள் மட்டும்தான் தனியாக இருப்பீங்க. இப்போ நான் அனுபவத்தை சொல்கிறேன். நான் வந்ததால் இப்போ நான் தனியாக தான் இருந்தேன். ரொம்ப போர் அடிச்சிச்சு எனக்கு. ஸோ என் ஃபேமிலியை கூப்பிட்டு வந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். நெக்ஸ்ட் டைம் வரும்போது என் ஃபேமிலியை கூப்பிட்டு வரேன். ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த ஏரியா. ரொம்ப அமைதியாக, ரொம்ப காத்தோட்டமாக, கொஞ்சம் வெயில், கொஞ்சம் நிறைய நிழல், அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான அனுபவம் தான் அது. ஸோ இந்த வீடியோ பிடிக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இருந்தால் தான் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியும். வித்தியாசமான அனுபவத்தையும் வித்தியாசமான நிகழ்ச்சியும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு கொடுப்பேன் நம்புகிறேன். போகும்போதே பேசிகிட்டே இருப்போம். வாங்க இப்போ போயிட்டுருக்கலாம். பார்த்தீங்கன்னா கீழேருந்து மேலே ஏறணும். அப்படியே ஏறினதுக்கப்புறம் தான் நம்ம கீழே இறங்க முடியும். மூச்சு வாங்குது ரொம்ப. ஆனால் இயற்கையெல்லாம் பாருங்கள், வேறு மாதிரி இருக்குல்ல, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. கடந்து போவோம். நிற்கக்கூடாது. முடியல, நிற்கக்கூடாது, போயிட்டே இருக்கணும். ஃபாஸ்ட்டாக போனால் தான் இறங்க ஈஸியாக இருக்கும். வரும்போது நம்ம வந்துட்டேன். கொஞ்சம் குளிச்சதுக்கப்புறம் நான் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த பாலம் தான் ஏறணும், அதே பாலத்தில் இறங்கிட்டோம். இந்த பாலத்தை பற்றி சொல்லணும்னா, கீழே தண்ணி இருக்குது, அதில் போகாதீங்க, ரொம்ப வழுக்குது. அது ரொம்ப வழுக்குது. அதெல்லாம் மேலேயே போங்க. கீழே போனீங்கன்னா ரொம்ப கவனமாக போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரிப் இதோட க்ளோஸ் பண்ணிக்கலாம். மீண்டும் வேறு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.